ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜாலியாக வந்து மழை வந்துட்டுருக்கு. அதுவும் காலையிலேருந்து விடாமல் வந்துட்டுருக்கு. நானும் ரொம்ப அழகாக மழையை ரசிச்சுட்டு ஜாலியாக இருந்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஸ்கூல்ஸ் லீவுன்றதால குட்டீஸ் அண்ட் சுட்டீஸ் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா 4 o'clock ஆகிடுச்சு. அதனால் வந்துட்டு சுட சுட சாய் வந்து ரெடி பண்ணணுன்னு சொல்லிட்டு மசாலா சாய் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மழை காலத்தில் வந்து இப்படி ஒரு மசாலா சாய் வந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிடிக்குன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சுட சுட டீ குடிக்கிறதுல செம்ம ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எனக்கு பொறுத்த வரைக்கும். அண்ட் ஒரே ஒரு ஸ்மால் அப்டேட்டுங்க, நம்ம சேனலில் வரதுக்கு ப்ரீவியஸாக வந்து ஹோம் ரெசிபிஸ் சேனல் இருந்துட்டு. ஸோ அது வந்து எல்லாருக்கும் வந்து கனெக்ட் ஆகிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல சேனல் சர்ச் பண்ணுறதுனாலன்ட்டு நான் என்னோடய நேம்லேயே வந்து சேனல் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் அவங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், தட்டா, பாய்.